இது இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு நினச்சி கூட பார்க்கலாங்க. கண்டிப்பாக நீங்களும் பண்ணி பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கொஞ்சோண்டு உளுத்தம் பருப்பு, அப்புறமேட்டு பெரிய வெங்காயம், அப்புறமேட்டு முட்டைக்கோசு, அப்புறமேட்டு குடமிளகா, தக்காளி இதெல்லாம் போட்டு வணக்கி வச்சுக்க வேண்டியது தான். மசாலாவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, அதுக்கப்புறம் மிளகுத்தூள்லாம் போட்டுவிட்டு சாஸில் ரெட் சில்லி சாஸ் போட்டு நல்லா வணக்க வேண்டியது தான். இந்த டிஷ்ஷு உங்களுக்கு டேஸ்ட்டாக வரணும்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தோசை மாவு கொஞ்சோண்டு ஊற்றி அதில் நம்ம வணக்கி வச்சிருந்தாலும் எடுத்து போட்டு, அதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு தோசை கரண்டி இல்லாததுனால அதை பொரிக்கிறதுக்கு எடுப்பாங்களா அந்த கரண்டி வச்சு தான் யூஸ் பண்ணேன். இருந்தாலும் டிஃப்ரெண்டான அனுபவமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தோசையை நல்லா திருப்பி போட்டோன்னா மனம் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. சரி, அதுக்கப்புறம் நம்மகிட்ட இருக்கிற கத்தி வச்சு கரகரன்னு நான் 4 பீஸாக போட்டு எடுத்து சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருந்துச்சு. அப்படியே லைக் கொடுத்துட்டு போயிருங்க. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.